Hello guys, welcome to Shajin's home. வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் sending lots and lots of love your way. இந்த வீடியோவில் காஸ்ட் அயர்ன் மெயின்டெனன்ஸ் அண்ட் நான் புதுசாக வாங்கியிருக்க ஒரு காஸ்ட் அயர்ன் தோசை தவா பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபுல் வீடியோவும் பார்த்துட்டு உங்களுடைய தாட்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வாங்க இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். ஒரு நாளோட தொடக்கம் அழகாக இருந்தால் அந்த நாளே ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம மார்னிங்கை அழகாக மாற்றுறது நம்ம கையில் தான் இருக்குது. நான் எவ்ரி மார்னிங் தவறாமல் செய்கிற விஷயங்களில் ஒன்று ப்ரேயர் விச் கனெக்ட்ஸ் மீ வித் தி அல்மைட்டி. ரெண்டாவது ஸ்பெண்டிங் டைம் வித் அஹமத். அப்படி பேசிக்கிறது எங்களுக்குள்ளே இருக்க பாண்டை இன்னும் ஸ்ட்ராங்காக ஆக்கும் அப்படின்னு பிலீவ் பண்ணுறேன். அண்ட் லாஸ்ட்லி எவ்ரி மார்னிங் டீ குடிக்கிறப்போ அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கதை பேசிடுவேன். சரி வாங்க, நம்ம வீட்டில் டீ ரெடி ஆயாச்சு. நம்ம டீ எடுத்துகிட்டு பால்கனிக்கு போகலாம். நைட்டெல்லாம் மழை பெஞ்சு கிளைமேட் அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருந்தது. என் பால்கனி வியூவை நீங்கள் ஒன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா நீங்களே இதுக்கு ஃபேன் ஆகிடுவீங்க. பாருங்கள். தீபாவளி வந்துடுச்சு, மழை இன்னும் வரலையே அப்படின்னு யோசிச்சுட்ருக்கோம். இப்போ கரெக்டாக தீபாவளிக்கு முன்னாடி நாள் இங்கே மழை. பெரிய மழை இல்லைனாலும் கண்டினியூவஸ் ட்ரிசில்ஸ் இருந்துகிட்டே இருந்துச்சு. கீழே பசங்க எல்லாம் மழை கூட பொருட்படுத்தாமல் வெடி போட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவங்கள பார்க்குறப்போ சின்ன வயசு மெமரிஸ் எல்லாம் வந்துட்டு போச்சு. அவங்கள அப்படியே கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். சரி, ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தால் நம்ம வேலை எதுவும் ஓடாது. வாங்க நம்ம உள்ளே போய் நம்ம டேவை ஸ்டார்ட் பண்ணலாம். என் டேவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நான் முன்னாடி சொன்ன விஷயங்கள்லாம் எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு முக்கியம் நம்மளை சுற்றி இருக்கிற ஆம்பியன்ஸ். மைண்டை காமாக வச்சுக்கவும் மைண்ட்ஃபுல்லாக வேலை பார்க்குறதுக்கும் இந்த மாதிரி இன்சென்ஸ் ஸ்டிக்ஸ் ஆர் சாம்பிராணியெல்லாம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மைண்டும் ரிலாக்ஸ் ஆன மாதிரி ஆச்சு, வீட்டுக்கும் ரூம் ஃப்ரெஷ்னர் ஆச்சு. டடா, நம்ம வீடியோவோட ஹீரோ வந்தாச்சு. இந்த தோசை தவா தான். இதை நான் பார்த்து ஒரு 4-5 மாதமாக காட்டிலேயே போட்டு வச்சு காத்திருந்து வாங்கினேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க, ஒரு 4-5 மாதமாக என் காட்டிலே வச்சுருந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாமா வேண்டாமா, நமக்கு நிஜமாகவே இந்த ப்ராடக்ட் தேவையா அப்படி இப்படின்னு எல்லா விதமாகவும் யோசிச்சுட்டு ஃபைனலாக வாங்கிட்டேன். அமேசான்லேருந்து தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதனுடைய சைஸ் 10.5 inches அண்ட் வெயிட் 1.5 kgs இருக்குது. நல்லா ஹெவியான தவா தான். இண்டக்ஷன் சேஃப் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் எனக்கு ரிஸ்க் எடுக்கிறதுக்கு விருப்பம் இல்லை. உடன் ஹேண்டில் வந்திருக்கு. அதுக்காக தான் மெயினாக இந்த ப்ராடக்ட் நான் சூஸ் பண்ணேன். பார்க்குறதுக்கே ரொம்ப அட்ராக்டிவாக அழகாக இருந்தது. இதனுடைய லிங்க் அண்ட் ப்ரைஸிங் இன்ஃபர்மேஷன் எல்லாமே நான் டீட்டெயில்டாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது ஆல்ரெடி ப்ரீ சீசன் தவா தான். பட் வீட்டில் ஒரு டைம் சீசன் பண்ணிக்கிட்டால் யூஸ் பண்ணுறப்போ எந்த தயக்கமும் இருக்காது. ஃபர்ஸ்ட் தவாவை நல்லா லிக்விட் வச்சு வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ட்ரை கிளாத் வச்சு வைப் பண்ணிக்கிறேன். தென் ஸ்டவ் ஆன் பண்ணி அது ஹீட் ஆனதுமே நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். என்ன ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், பட் நான் நல்லெண்ணெய் ப்ரிஃபர் பண்ணேன். அந்த ஆயில் ஊற்றி நல்லா ஒரு டிஷ்யூ வச்சு வைப் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் அது ஸ்மோக் ஆனதுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற விட்டுலாம். இதே ப்ராசஸை இனி ஒரு டைம் கூட ரிப்பீட் பண்ணிக்கலாம். பட் இந்த பேன்லேருந்து அவ்வளோவா பிளாக் டர்ட் வரல. இப்போ தவா நல்லா ஆறிடுச்சு. அதே மாதிரி ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை கிளாத் வச்சு வைப் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி ஹீட் பண்ணிவிட்டு இந்த டைம் கொஞ்சம் ஆயில் எக்ஸ்ட்ராவாக ஊற்றிருக்கேன். பிகாஸ் நம்ம அனியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வீட்டில் ஒரு டைம் இதே மாதிரி காஸ்ட் அயர்னை சீசன் பண்ணேன். பட் அந்த கடாயிலிருந்து அவ்வளவு டர்ட் வந்துச்சு. ஒவ்வொரு டைமும் ஆயில் ஊற்றிட்டு வைப் பண்ணி பார்க்குறப்போ டிஷ்யூவே பிளாக் ஆகிடும், அந்த அளவுக்கு டர்ட் இருந்துச்சு. கிட்டத்தட்ட இதே ஆயிலிங் ப்ராசஸை ஒரு 4 to 5 டைம்ஸ் கிட்ட பண்ணியிருப்பேன். பட் லக்கிலி இந்த தவாவில் அந்த மாதிரி எந்த இஷ்யூவுமே இல்லை.
ஒரு அளவுக்கு அனியன்ஸ் எல்லாம் ரோஸ்ட் ஆனதுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த அனியன்ஸ் எல்லாம் கீழே போட்டுட்டு ஃபைனலாக தவாவை நான் வாஷ் பண்ணிக்கிறேன். இதுதான் ஃபைனல் ப்ராசஸ். இப்போ லைட்டாக பேனை சூடு பண்ணிவிட்டு வாட்டர் ட்ராப்லெட்ஸ் எல்லாம் போனதுமே ஸ்டவ்வை உடனே ஆஃப் பண்ணிடுறேன். ஆயில் போட்டு நல்லா வைப் பண்ணிவிட்டு தவாவோட பேக் சைடு கொஞ்சமாக ஆயில் போட்டிருக்கேன். பிகாஸ் ஈஸியாக ரஸ்ட் ஆகாமல் இருக்கும். நம்மளோட சீசனிங் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு டைம் ஆம்லெட் போட்டால் தோசை ஒட்டாமல் வரும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. வேணும்னா ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படியே கொஞ்சம் கையோட ரீஃபில்லிங் ஒர்க்கும் இருக்கும், அதுவும் பண்ணிடலாம். 2 நாளாக அந்த ஜார்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணி அப்படியே மறந்துட்டேன் ரீஃபில் பண்ணாமல். அப்புறம் இந்த தோசை தவா வாங்குறதுக்கு இவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கான மெயின் ரீசனே என்கிட்ட இருக்க ஒரு ஹேபிட் தான். அது குட்டா பேடா அப்படிங்கிறது எனக்கு சொல்ல தெரில. நான் அதை சொல்கிறேன், நீங்களே கேட்டுட்டு அது குட் ஆர் பேட் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் என்ன பொருள் ஆன்லைனில் வாங்கணும் அப்படின்னு பார்த்தாலே அதனுடைய ஒரிஜினல் பிக்சர்ஸ் தான் ரிவ்யூஸில் போய் பார்ப்பேன். அப்புறம் யூடியூப்பில் அதை பற்றின வீடியோஸ் யாராச்சும் போட்டிருக்காங்களா, அதை யாராச்சும் வாங்கி யூஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னலாம் ரிசர்ச் பண்ணி பார்ப்பேன். சப்போஸ் அந்த ப்ராடக்ட்டுக்கு எந்த விதமான ரிவ்யூஸும் இல்லை அப்படின்னா அதை நான் கண்டிப்பாக வாங்க மாட்டேன். அது எனக்கு எவ்வளோ பிடிச்ச ப்ராடக்டாக இருந்தாலும் சரி. இந்த ப்ராடக்ட்டுக்கு ரிவ்யூஸ் எல்லாமே இருந்துச்சு. பட் நான் கார்ட்டில் போட்டு பார்க்குறப்போ ஒரு டைம் ப்ரைஸ் வந்துட்டு 1500 இருந்துச்சு. இனி ஒரு டைம் பார்க்குறப்போ 1900, சம்டைம்ஸ் 2000க்கு கூட போச்சு. அது ரொம்ப நாள் ஃப்ளக்சுவேட்டே ஆகிட்டே இருந்ததுனால நான் வாங்காமல் அப்படியே வெயிட் பண்ணிகிட்ருந்தேன். ஃபைனலி ஒரு நாள் பார்த்தப்போ 1300 இருந்துச்சு. சரி, இது தாண்டா கரெக்ட் டைம் அப்படின்னு சொல்லிவிட்டு உடனே ஆர்டர் போட்டுட்டேன். எல்லோரும் இதே மாதிரி தான் கான்ஷியஸ் பை பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். நம்ம காசு அதில் மைண்ட்ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணுறது நம்ம கையில் தான் இருக்குது. அதனால் யோசிக்கிறதுல எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் மை வீடியோ. Till then, take care. Have a good day.